ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மீனவன் நாலேஜ் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கார்மின் ஸ்ட்ரைக்கர் விவிட் 5CV வே பாயிண்ட் ட்ராக் ரூட் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி வே பாயிண்ட் அடிக்கிறது, ரூட் ஆன் பண்ணுறது, ட்ராக் ஆன் பண்ணுறது எல்லாத்தையுமே பண்ண போகிறோம். மேக்ஸிமம் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த 62CV 5CV இதுகளை மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஸ்ட்ரைக்கர் விவிட் வாங்கிட்டு அதை மட்டுமே சர்ச் பண்ணுற ஆளுகளுக்காக இந்த வீடியோ போட போகிறோம். ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வர்ற வீடியோஸ் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. அது கொடுக்க நம்மளுக்கும் ரொம்ப வீடியோஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு உற்சாகம் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்மின் ஸ்ட்ரைக்கர் விவிட் 5CV வே பாயிண்ட் ட்ராக் ரூட் இதுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம நார்மலாக இதுக்கு முன்னாடி என்னென்ன வீடியோ போட்டிருக்கோம், ரிவ்யூ வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், செட்டிங்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், அன்பாக்ஸ் போட்டாச்சு. அதுக்கடுத்து நம்ம இந்த வீடியோ தான் போடுறோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிறங்க. வே பாயிண்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அடிக்கணும்னா இதை கிளிக் பண்ணால் நமக்கு மார்க் பதிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்கேஸ் இந்த மார்க் பதிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் எடிட் பண்ணணும். இந்த வே பாயிண்ட் வந்து இன்னொருத்தவங்ககிட்ட இருந்து பொசிஷன் நம்பர் வாங்கி ஏற்றணும்னா இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல நேம் மாற்றணும்னா மாற்றிக்கிறங்க. செகண்ட் வந்து இந்த சின்னம் மாற்றணும்னா மாற்றிக்கிறங்க. அதுக்கப்புறம் டெப்த் மாற்றணும்னா பார்த்திக்கலாம். இங்கே வந்து பொசிஷன் போனீங்கன்னா என்டர் கோஆர்டினேட்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். இது என்னதுக்காகனா நீங்கள் மேனுவலாக என்டர் பண்ணுறதுக்காக. இது வந்து உங்களோட சார்ட்டில் உங்களோட பொசிஷன் நம்பர் எடுத்து நீங்கள் அந்த இடத்துக்கு மார்க் மாற்றிக்கலாம். இது வந்து கரண்ட் பொசிஷனாக இப்போ இருக்கிற இடத்துக்கு அந்த மார்க் பதிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த என்டர் கோஆர்டினேட்டர்ஸில் போயிட்டு உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு எந்த மாதிரி மாற்றணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போயிட்டு இப்போ நான் 45க்கு பல எனக்கு 49 வேணும்னா இந்த இடத்துல 9 மாற்றிட்டு இங்கே டன் கொடுத்தேன்னா எனக்கு வந்து உடனே ஓகேவாயிரும். இப்போ நான் டன்னில் வச்சுட்டு ஓகே கொடுத்துட்டேன்னா இந்த பொசிஷன் வந்து அந்த லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். இல்லை இன்கேஸ் எனக்கு இந்த பாயிண்டே வேண்டாம்ப்பா அப்படின்னா இப்படியே கிளிக் கொடுத்து ஓகே கொடுத்துட்டீங்கன்னா டெலிட் ஆயிரும். ஸோ இதுதான் வே பாயிண்ட் ஒன்று அடிக்கிறது, எப்படி அடித்த பின்னாடி ஏற்றுறது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே நமக்கு வந்துடும். ஸோ அது வந்து நம்ம இங்கே இப்படி வே பாயிண்ட் அடித்தாலும் அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்துடும். அப்படி இல்லை நீங்கள் வே பாயிண்ட்டுக்குள்ளே போய் கிரியேட் நியூவும் கொடுக்கலாம். இப்போ அந்த வே பாயிண்ட் இருக்கா, அந்த வே பாயிண்டில் போயிட்டு இதுக்குள்ளே போய் நியூ வே பாயிண்ட் இருக்கா, இதில் போய் என்ட்ரு கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து கேட்கும் எந்த மாதிரி வேணும், மேப் மூலியமாக எடுத்துக்கிறியா இல்லை இருக்கிற இடத்தோட பதியணுமா இல்லை டேரெக்டாக யாரோட பொசிஷன் நம்பரையாவது வச்சு பதிய போறியா. ஸோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் பதிஞ்சிக்கலாம். அடுத்து வந்து அப்படியே நம்ம கீழே ட்ராக்குக்கு வருவோம். ட்ராக்குன்னு சொல்கிறது நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம நடந்து போகிற பகுதியை அப்படியே பதிவு பண்ணுறதுக்காக உள்ளதான் ட்ராக்கு. இப்போ இன்கேஸ் நம்ம கடலில் போகிற பகுதி நமக்கு தெரியாது. ஸோ நம்ம ட்ராக்கை பற்றி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ட்ராக்கோட யூசேஜ் என்ன, ட்ராக் யூஸ் பண்ணால் எவ்வளோ நன்மைகள். உங்கள் போர்ட்டில் நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னா ஃபைபர் போர்ட்டில் ஒரு பொசிஷன் நம்பர் போட்டு போகிறதுக்கும் ட்ராக் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இது மாதிரி நம்ம பண்ணும்போது ட்ராக் அதிகமாக யூஸ் பண்ணும்போது நமக்கு நம்ம டீசோலோட யூசேஜ் வந்து கம்மியாகும். ஏன்னா நம்ம டேரெக்டாக அந்த இடத்துக்கு கரெக்டாக போயிடுவோம். ஸோ அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த டீசோலோட யூசேஜ் வந்து ரொம்பவே கம்மியாகும். இந்த ட்ராக்கில் வந்து ரொம்பவே பயன்பாடு இருக்குது. அதை வந்து ரைட்டாக அறிஞ்சு அதை யூஸ் பண்ணாங்கன்னா அதோட அட்வான்டேஜ் ரொம்ப இருக்குது. பட் ரொம்ப பேர் அதை யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அந்த மாதிரி ட்ராக் உங்களுக்கு தேவைன்னா எப்போதுமே செட்டு வரும்போது ட்ராக் ஆனில் தான் இருக்கும். ஸோ அதை நம்ம ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணால் உங்களுக்கு எங்கே ஆன் பண்ணுறீங்களோ அங்கேருந்து கோடு விழுந்துக்கிட்டே வரும். ஸோ எங்கே தேவையில்லையோ அங்கே போய் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டா அது வந்து நமக்கு ஆக்டிவ் ட்ராக் ஆப்ஷன் இருக்கா. ஸோ இங்கே தான் வந்து அந்த ட்ராக் வந்து கிடக்கும். சாரி, ட்ராக் டிஸ்பிளே. இது வந்து நமக்கு கலரு, ட்ராக்கோட கலரு. ஸோ ஆக்டிவ் ட்ராக்கு, கிளியர் ஆக்டிவ் ட்ராக். ஓகே, ட்ராக் வந்து நமக்கு ஆன் பண்ணிடுச்சுன்னா இந்த இடத்துல நமக்கு ஆக்டிவ் ட்ராக்குன்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஆக்டிவ் ட்ராக் ஆப்ஷன்னா ஒரு ட்ராக் ஆக்டிவில் இருக்கிறது நமக்கு டேட்டு போட்டு சேவ் ஆயிரும். இன்கேஸ் இதில் இல்லாதனால அது வரல போல். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் அந்த ட்ராக்கை எடுத்து தனியாக நம்ம சேவ் பண்ணும்போது தான் சேவ்டு ட்ராக்கில் வரும். இன்கேஸ் நம்ம எதுவுமே இன்னும் பதிவு பண்ணாத ரீசனால் அந்த ஆப்ஷன் வர்றேன்னு நினைக்கேன். ஸோ அந்த சேவாக இருக்கிற ஆக்டிவ் ட்ராக்கை கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே போயிட்டு நம்ம டெலீட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் கிளியர் பண்ணோன்னா ஓகே கொடுத்து டெலீட் பண்ணிக்கலாம். இது வந்து புது செட்டு தான், அந்த ஒரு ரீசனுக்காக தான். இதில் வந்து எதுவுமே நமக்கு இன்னும் பதிவாகலை. ஸோ இதில் நமக்கு வந்து ஆக்டிவ் சேவ்டு ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அது இன்கேஸ் பதிவு பண்ணதுக்கப்புறம் வரும் அப்படின்னு சொல்கிறத நான் நம்புகிறேன். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், ஆக்டிவ் ட்ராக் மெமரி 0% இருக்குது. எதுவுமே பதிவு பண்ணல. இன்கேஸ் நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்டிவ் ட்ராக் வரும். அதுக்கப்புறம் இந்த ஆக்டிவ் ட்ராக்கோட ஆப்ஷன் என்னென்னா, உங்களுக்கு அந்த பதிவு ஆகுதுல அந்த ட்ராக் கலர் மாற்றுறது, அந்த இன்டர்வல் மோடு எப்படி உங்களுக்கு பீட்டு கணக்கில் விழணுமா இல்லை ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு கோடு விழுந்தால் போதும், இல்லை எப்படி சொல்கிறது, புரியுதா? இதுதான் ட்ராக்கு.
இந்த ரெசல்யூஷனில் தான் நான் சொல்கிறேன். இந்த இன்டர்வல் வந்து எந்த மாதிரி புரிய வைக்கலாம்னா, இப்போ நான் ரெசல்யூஷனை கிளிக் பண்ணுறேன்னா டிஸ்டன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா. டிஸ்டன்ஸ்னு சொல்கிறது இப்போ நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க ஒரு 0.5 ஃபீட்டுன்னு சொன்னால் இங்கே ஒரு கோடு விழுந்துட்டு அந்த மாதிரி 0.55 ஃபீட்டுக்கு அடுத்தடுத்து இப்படி கோடு விழுந்துக்கிட்டே வரும். இல்லை எனக்கு அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் வேண்டாம், டைம் வேணும்னா டைம் கிளிக் பண்ணால் அந்த டைம் இன்டர்வல்னு சொல்லுவோம்ல, நம்ம டைம் போயிட்டே இருக்கும்போது அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி விழுந்துக்கிட்டே வரும். ஸோ அதுதான். ஸோ நம்ம ட்ராக் ஆன் பண்ணுறது வந்து இங்கேயே நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ரெக்கார்ட் மோடை வந்து நம்ம வார்ஃப்ளோ ஆன் ஆயிரும். 100% வந்தாலும் அது அப்படியே இருந்துக்கிறோம். அதுக்கப்புறம் ட்ராக் விழாது. நீங்கள் ஃபில்லு வச்சுட்டிங்கன்னா எப்படின்னா உங்களுக்கு ஃபில் ஆனதுக்கப்புறம் பழசெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே இருக்கும், புதுசு விழுந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா. ஸோ ட்ராக் கலர் உங்களுக்கு வேணும்னா அந்த கோடு வந்து ப்ளூ கலர், ரெட் கலர், ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, ஸோ இந்த மாதிரி லைட் கிரே இருக்குது. ஸோ எது வேணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு வச்சுக்கலாம். எந்தெந்த கலர் தேவையோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறங்க. ஸோ ட்ராக் வந்து இவ்வளோ தான். ட்ராக்னு சொல்கிறது நம்ம வந்து பின்னாடி விழுற அந்த கோடை வந்து நம்ம பதிவு பண்ணுறது, அது எந்த மாதிரி இன்டர்வலில் பதிவு பண்ண போகிறோம், எந்த மாதிரி கலரில் பதிவு பண்ண போகிறோம், அது எல்லாமே இந்த இடத்துல வந்துடும். அப்படியே வெளியில் வந்துட்டா ரூட்டு. ஸோ ரூட் வந்து என்னென்னா நம்மளாக வந்து அது பதிஞ்சிருக்கிற மார்க் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது தான் ரூட்டு. ரொம்ப டைம் நம்ம பேசியாச்சு இதை பற்றி. ஸோ ரூட்டுன்னு இருக்கா. ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு மார்க் பதிகிறேன், அப்படிங்கிட்டு வந்துட்டு இன்னொரு மார்க் பதிகிறேன். ஸோ இப்படி ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு மார்க்கு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கனெக்ட் பண்ணுறேன். இப்போ ஒரு 3 மார்க் பதிஞ்சிருக்கேன், 3 மார்க்கையும் சேர்த்து நம்ம கனெக்ட் பண்ணால் அதான் ரூட்டு. ஸோ இந்த ரூட்டு வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ உடனே இந்த வந்து ரூட்டை டெலீட் பண்ணணும்னா இந்த டெலீட்டில் போயிட்டு நம்ம டெலீட் பண்ணிட்டோம்னா நமக்கு எல்லாமே போயிடும். எஸ் கேட்குது. எஸ், ஏன்னா வே பாயிண்ட்டும் பதியும்ல. நம்ம ரூட் பதியும் போது ரூட்டு மட்டும் பதியாது, வே பாயிண்ட்டும் பதியும். ஏன்னா வே பாயிண்ட்டை வச்சு தான் ரூட்டே. வே பாயிண்ட் நம்ம பதிஞ்சதுக்கப்புறம் அதை கனெக்ட் பண்ணுறதா ரூட்டு. ஸோ ரூட்டுக்கும் ட்ராக்குக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நம்ம ரொம்ப சொல்லியாச்சு, அதனால நான் வந்து அடிக்கடி சொல்லலை. பார்த்தீங்களா, வே பாயிண்ட் இப்போ ஃப்ரீ ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம ரூட்டு 3 மார்க் பதிஞ்சோம், ரூட்டையும் அழிச்சிட்டோம். ஸோ வே பாயிண்ட்டையும் நம்ம அழிச்சாச்சு. ஸோ இப்போது இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நமக்கு எப்படி ரூட்டு போடுறது, எப்படி வே பாயிண்ட் அடிக்கிறது, அதுக்கப்புறம் எப்படி ட்ராக் போடுறது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ வே பாயிண்ட்லேயே நம்ம ரொம்ப சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒருத்தவங்க வே பாயிண்ட் அடிக்க எப்படி எடிட் பண்ணணும். எடிட்னா என்ன, ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஒரு மார்க்கை வாங்கி நம்ம இப்போ எடிட் பண்ணோம்ல, இப்போ நம்ம கிளிக் பண்ணுறோம், இதில் போயினா நமக்கு பண்ணுறோம். ஏன்னா எல்லாருமே வந்து அவங்க ஓன் மார்க்கே வச்சுக்க மாட்டாங்க. இன்னொரு இடத்துல ஒரு போட்டு தாழ்ந்துருச்சுனா அந்த இடத்துல அந்த போட்டு தாழ்ந்துருச்சுன்னா அந்த மார்க்கை எல்லாருக்குமே ஷேர் பண்ண நினைப்பாங்க. அப்போ வந்து அதை வாங்கி எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறது தெரியணும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் ஒவ்வொரு செட்டுக்குமே வே பாயிண்ட்டுக்கு தனி டுட்டோரியல் போடுறேன். ஏன்னா வே பாயிண்ட்டுன்னு சொல்கிற ஒரு சின்ன விஷயம் தான், பட் அதுக்குள்ளே ரொம்ப விஷயங்கள் இருக்குது. ஸோ அது வந்து அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது வே பாயிண்ட். ரூட் வந்து நம்ம 15 மார்க் எல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்காக ரூட் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு லொக்கேஷனில் இங்கே ஒரு பாயிண்ட், இங்கே ஒரு பாயிண்ட், இங்கே ஒரு பாயிண்ட்னா 3 பாயிண்ட்டே கனெக்ட் பண்ணுவோம். இல்லை இந்த மாதிரி நம்ம எவ்வளோ பாயிண்ட்னாலும் பதிஞ்சுக்கலாம். 15 நம்ம வந்து 50 ரூட் 100 ரூட் வரையே சேவ் பண்ணிக்கலாம். ட்ராக் வந்து 50 ட்ராக். ஸோ 50 ட்ராக்குன்னு சொல்லணும். இந்த பதிவு பண்ணி போகிறோம்ல கோடு, அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ட்ராக்காக நம்ம பதிவு பண்ணிட்டே வரலாம். உங்களோட ட்ராக் மெமரி ஃபுல்லாகிருச்சுன்னா நீங்கள் வந்து பதிவு பண்ண முடியாது. இவ்வளோ தான். ஸோ இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு வந்து இந்த ஜிபிஎஸ்ல வே பாயிண்ட், ரூட், ட்ராக் இதில் பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோஸும் ஃபுல்லாக வாட்ச் பண்ணி அதில் வர்ற ஒரு வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் நம்ம சொல்லக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி, எந்த மாதிரி ஜிபிஎஸ்ல எவ்வளோ விஷயம் இருக்குது எல்லாத்தையும் பற்றியுமே உங்களுக்கு புரிய வரும். ஓகேவா. ஸோ இதுவரை இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.